गिरिवरधारी जय गोपी जन बल्लभा जय गिरिवरधारी यशोदन दन व्रज जनरंजन यशोदनंदन जनरंजन यशोदनंदन व्रज जनरंजन यशोदनंदन व्रज जनरंजन यमुनतीरावनचारी यमुनतीर वनसारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय माधवा जय कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण हरे हरे कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. அந்த மொழிபெயர்ப்பு வாசிங்களா யாராவது ஒருத்தர்? கிருஷ்ணர் ராதையின் அன்பிற்குரியவர். பிருந்தாவன தோப்பில் பிரேம பாவத்தில் பல்வேறு லீலைகளை புரிகிறார். கோபியரின் அன்புக்குரியவரும் கோவர்த்தன மலையை தாங்கி பிடித்தவரும் யசோதையின் அன்பிற்குரியவருமான அவர் விருந்தாவனவாசிகளுக்கு மகிழ்ச்சியூட்டுகிறார். யமுன நதிக்கரையின் அருகில் உள்ள காடுகளில் சஞ்சாரம் செய்கிறார். ஸ்ரீ ராதிகா ஸ்வதம். இல்ல அது தேவையில்ல, அது வரைக்கும். ஓகே, தேங்க்யூ பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இன்னைக்கு பிரபு நீங்க ஸ்டாப் பண்ணிக்க. ஸோ இன்னைக்குள்ள நம்ம பாட்டு வந்து பார்த்தாச்சு. இன்னைக்குள்ள ஸ்லோகமும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ நேத்திக்கு நம்ம பார்த்தது வந்து முதல் அத்தியாயம் முடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ நான் வந்து ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருக்கேன், தெரியுதான்னு சொல்லுங்க. 2வது அத்தியாயம் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்க்ரீன் தெரியுதுங்களா மாதாஜி பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்ம இங்க பாக்குறது வந்து நம்மளோட டெம்பிள் பிரசிடென்ட் நாமனிஷ்டதாஸ் பிரபுஜி. ஓகே, நான் யார் கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன்? குமுதா மாதாஜி, நான் உங்களை கோஹோஸ்ட் பண்றேன். கொஞ்சம் பேக்ரவுண்ட் பாத்துக்கங்க, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சண்முகம் பிரபு வந்திருக்காங்களா? முன்ன கரெக்டா வந்துருவாங்க. வந்திருக்கீங்களா? ஓகே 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 பிரபு. ஓகே. அமராவதி மாதாஜி வந்திருக்காங்களா? அமராவதி மாதாஜி
வரல வரலைங்க இல்லையா? மாதாஜி, வரலைங்க மாதாஜி. ஓகேங்க மாதாஜி. பிரபு அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டுருங்க. விஷ்ணு பிரபு போட்டுட்டேன் மாதாஜி. போட்டாங்க மாதாஜி. போட்டுட்டீங்களா? ஓகே பிரபு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ நேத்திக்கு நம்ம வந்து முதல் அத்தியாயம் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம வந்து 2வது அத்தியாயம் கிட்டத்தட்ட 38 ஸ்லோகங்கள் வந்து நம்ம முடிச்சிருக்கணும். ஒரு நிமிஷம், நான் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்? செகண்ட் சாப்டர் ஆக்சுவலாக நம்ம பண்ணணும். திருப்பி அர்ஜுன விஷாத யோகமா? இருங்க ஒரு நிமிஷம். மற்றவங்கள மியூட் பண்ணிடுங்க. நான் அவங்கள வந்து இது பண்ணிருக்கேன், கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன், பாத்துக்கோங்க. ஓகே, இந்த இதெல்லாம் நம்ம நேத்து பார்த்துட்டோம் இல்லையா? ஓகே, நேத்து பார்த்ததோட சுருக்கம் யாராவது சொல்றீங்களா? நேத்துக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த அத்தியாயத்தோட சுருக்கம், யார் சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. யா, நேத்துக்கு நம்ம சஞ்சயன் ம் சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வளவு பெரிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒருவரும் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. எதிரிகளின் சூழ்நிலையை பார்வையிடும் போது அர்ஜுனன் தேரில் நின்று கொண்டிருந்தான். ஆனால் சோகத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டதனால் வில்லையும் அம்புகளையும் ஒருபுறமாக எரிந்துவிட்டு மீண்டும் அமர்ந்து விட்டான். பகவானின் பக்தி தொண்டில் இத்தகைய மென்மையான அன்புள்ளம் கொண்டவர் ஆத்ம ஞானம் பெற தகுதியுடையவர் ஆகிறார். சரி, ஒரு நிமிஷம். இல்ல, நேத்து மொத்த அந்த முதல் அத்தியாயத்தோட சாரம் என்ன புரிதல் இருக்குன்னு சொல்லுங்க. என்னென்னலாம் நம்ம பார்த்தோம் முதல் அத்தியாயத்துல? சொல்லுங்க. சாப்டர் 1, 3, 2 எங்க இருக்கு? கிருஷ்ணா. போர்க்களத்தில் எஸ், என்னென்ன படைகள் இருக்கிறத நம்ம பார்த்தோம் மாதாஜி. ஓகே, வேற என்ன பார்த்தோம்? பாண்டவர் சைடு, அப்புறம் வந்து சூப்பர். ஓகே, அப்புறம் கிருஷ்ணர் மாதாஜி, வந்து 5 reasons கிருஷ்ணரோட மாதாஜி. சங்கு குதிரை பிரபு. அவங்களோட ஏன் சண்டை போட மாட்டான்னு அர்ஜுனன் சொன்னீங்க. ஆமா, சண்டை போட மாட்டேன்னு சொல்றாரு. சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. வேற என்னென்ன பார்த்தோம்? 5 நிலைகளை பத்தி பார்த்தோம் மாதாஜி. 5 5 நிலைகள். என்ன 5 நிலைகள்? ஐஸ்வர்யங்கள், பூர்ணம், பகவானுடைய ஐஸ்வர்யங்களை பத்தி சொல்றீங்களா நீங்க? அது 5, 6. 6 ஐஸ்வர்யங்கள்: செல்வம், புகழ், அழகு, அறிவு, பலம், தியாகம். பிரம்மன், பரமாத்மா, பகவான். ஓகே, அந்த 3 நிலைகள் பார்த்தோம். வேற அத எதோட ஒப்பிட்டாங்க? அத சூரியனோட இதுல ஒப்பிட்டாங்க இல்லையா? சரி, உங்களுக்கு இது பண்றதுக்கு இதா இருக்கு. நான் கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ பகவானை 3 நிலைகள்ல புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவர் வந்து அருவ பிரம்மமாக எல்லா, அருவம்னா என்ன அது சொல்லுங்க முதல்ல. உருவம் இல்லாதவர் அருவம். ஓகே, சோ பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றது முழுமையான புரிதலா? இல்ல, அப்ப என்னதான் அது முழுமையான புரிதல்? பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா எது வந்து முழுமையான புரிதல்? பகவானுக்கு ரூபம் உண்டு. பகவானுக்கு ரூபம் உண்டு. கரெக்ட், பிரபு சொன்னது போல பகவானுக்கு ரூபம் உண்டு. சோ அருவ பிரம்மமாக புரிஞ்சுக்கிறது உண்மையான இது கிடையாது. அது பூர்ணமான புரிதல் கிடையாது. அடுத்து பரமாத்மாவாக அவரை புரிந்துக்கிறது, இவர்தான் வந்து பகவான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறது, அது சரியான புரிதலா? சரியான புரிதலா அது? ஆமா, சரியான புரிதல். முழுமையான புரிதலா? ஆமா மாதாஜி. அதோட நிறுத்திக்கிறோமா நம்ம?
அப்ப பகவான் பரமாத்மாவா இருக்கார், உங்களுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கார், எனக்குள்ளேயும் பரமாத்மாவா இருக்கார். அப்ப நீங்களும் நானும் ஒண்ணு, அப்ப நம்மளே கடவுள் அப்படின்னு சொல்லிக்கலாமா? இல்லையே, சொல்ல நம்மள முடியாது மாதாஜி. சொல்ல முடியாது. இறைவனோட சேர்ந்து உயிர்கள் அடைக்கிறப்பதான் சொல்ல முடியும் நம்ம. அப்படி ஓகே. சோ அந்த நிலையை விட உயர்ந்த ஒரு நிலை இருக்கு. அதுதான் வந்து பரம புருஷர். பகவான் ஜீவாத்மாவை விட உயர்ந்தவர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அதுக்கு வந்து ஒப்பிடாக பிரபுபாதர் நமக்கு என்ன கொடுத்திருக்கார்? 3 நிலைகள்ல சூரியனோட அந்த ஒளிக்கற்றை, அது ஒரு கோலம், அதுக்கப்புறம் வந்து அந்த அது ஒரு வட்ட வடிவமான ஒன்று, அந்த மாதிரியான ஒரு புரிதல் வந்து பூரணமான புரிதல் கிடையாது. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு ட்ரெயின் எப்படி இருக்கும்னு கேட்டால் ஒவ்வொருத்தர் அந்த வந்த புதுசில் ஒருத்தர் வந்து இப்படி சத்தம் கொடுக்குமா, அது வந்து பூச்சி மாதிரி நகர்ந்து போகுமா, வெறும் பெட்டிகள் இருக்குமா அப்படின்னு ஒரு ஒரு இது இருந்தால் அது வந்து பூரணமானது கிடையாது. ஸோ அதை நேரடியாக நம்ம பார்க்கும்போது அதனுடைய அதனுடைய அர்த்தம் வந்து வேற மாதிரி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால பகவான் வந்து பரம புருஷர் அப்படின்றது தான் வந்து பூரணமா. அவர் எப்படிப்பட்டவர்? சச்சித் ஆனந்த ரூபம். அவர் நித்தியமாக இருக்கார், உண்மையாக இருக்கார், முழுமையான அறிவோடு இருக்கார். அது மட்டும் இல்ல, அவர்கிட்ட வந்து அவருடைய ரூபம் வந்து எப்படி இருக்கு? சச்சித் ஆனந்த ரூபம், எப்பவும் ஆனந்தமயமாக இருக்கார். எங்கேயாவது நம்ம பார்த்திருக்கோமா கிருஷ்ணர் அப்படியே சோகமா உட்கார்ந்து பார்த்திருக்கோமா? இல்ல வயசான கிருஷ்ணரை எங்கேயாவது நம்ம பார்த்திருக்கோமா? சோ பகவான் என்றும் ஸ்ரீ பல்லாண்டு கிருஷ்ணர் என்றுமே இளமையானவர் தான் என்றுமே. என்ன என்றும் இளமையானவர் பகவான். ஓகே. இப்ப அடுத்து என்னென்ன 5 காரணங்கள் சொல்லி அர்ஜுனன் சண்டை போட மாட்டேன்னு சொல்றார்? குல தர்மம் கெடும், ஓகே. பாவம் வந்து வர்ணம் கெட்டு சேரும், போகும், பாவம் பாவம் வந்து வந்து சேரும். சேரும், குடும்ப பாரம்பரியங்கள் கெட்டு போகும். ஆ, பாரம்பரியம். வேற? அனைவரும் வர்ணாசிரம உறவினர்கள் தர்மம். சொல்ல முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வர்ணாசிரம தர்மம் வந்து இது குலைந்து விடும்னு. ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லுங்க. சூப்பர். ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அதாவது அது ப- இருமணம். ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் காரணம் என்ன சொல்றாரு? அதாவது என்னை வர்ணாசிரம வளர்க்கிற தர்மத்துல வந்து பிறந்தவர்கள் யாராச்சும் அனைவரையும் நான் ஒருத்தர் எதிர்த்து போராடணுமான்னு யாராச்சும் கேட்கிறாரு ஒருத்தர் மாதாஜி. ஒருத்தர் நம்ம வந்து வைஷ்ணவ கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றோம், வைஷ்ணவர்கள் இல்லையா? அப்போ ஒருத்தவங்க பேசும்போது இன்னொருத்தவங்க அமைதியா கேட்டுக்கணும். அவங்க முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து திருப்பி பேசலாம். ஏற்கனவே நம்ம ஆன்லைன்ல கனெக்ட் ஆயிருக்கோம், நிறைய டெக்னிக்கல் கிளச்சஸ் வேற, அதுல வேற நம்ம நேரடியா வேற பார்த்துக்க முடியல. அதனால ஒருத்தவங்க பேசும்போது இன்னொருத்தவங்க அமைதியா இருக்காங்க. முதல் காரணம் யார் சொன்னீங்க? முதல் காரணம் ஹரே கிருஷ்ண மாதாஜி, சொல்லுங்க குல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தர்மம் மாதாஜி. வர்ணாசிரம தர்மத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா வந்து முன்னோர்கள் வந்து விட்டு சென்ற முதல் காரணம் முறைகளை எல்லாம் இல்ல இல்ல முதல் என்ன காரணம் சொல்லி நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்றார். முதல் காரணம் தாத்தா சொந்த மாதாஜி, எழுத்துமா இருக்கிற எல்லாமே உறவினர்களா இருக்கிறதா? ஆமா. அதனால அதனால அவருக்கு என்ன ஆச்சு? மாதாஜி. அவர்களை சொல்லுங்க கொண்டு சொல்லுங்க. நான் என் பெரும் ராஜ்யமோ இதுவோ எனக்கு நிம்மதியை தராது, நல்லா இருக்காது, அதனால நான் சண்டை போட மாட்டேன்றாரு. குல தர்மம் அப்ப ரெண்டாவது கெடும். காரணம் என்ன? ரெண்டாவது காரணம் என்ன? முதல் காரணம் நீங்க சொன்னீங்க. ஓகே, என்னுடைய உறவினர்கள். சோ அவங்க மேல அவருக்கு என்ன வருதுங்க? இரக்கம், கருணை வருகின்றது. அது சரியான கருணையா? சரியான இடத்துல அவருடைய கருணையோட இருக்காரா அப்படின்னு பார்த்தா இல்ல. ஏன் அங்க வந்து அவருக்கு இரக்கம் வருது? உடல் சார்ந்த பந்தம், என்னுடைய பாட்டனார், என்னுடைய குரு அப்படின்னு அந்த உடல் சார்ந்த பந்தம் இருக்கிற இடத்துல நாம என்ன பண்றோம்? வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ அங்க இரக்கம், ஓகே, பக்தர்கள் வந்து ரொம்ப மென்மையாக இருப்பாங்க. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத இடத்துல நம்ம வந்து இரக்கம் கொள்ளக்கூடாது அப்படின்னு. அடுத்து மாதாஜி சொன்னது போல இன்பம் இன்மை, இந்த இதனால என்ன, எல்லார்கிட்டயும் சந்தோஷமா ஷேர் பண்ணணும்ல, யார்கிட்ட போய் நான் ஷேர் பண்ணுவேன்? இன்பமின்மை. மூணாவது என்ன சொன்னீங்க மாதாஜி? பிரபுஜி சொல்லுங்க. குடும்பத்தை வழிநடத்த ஹரே கிருஷ்ணா. பெரியவர்கள் இருக்க மாட்டார்கள். மாதாஜி குடும்பத்தை வழிநடத்த பெரியவர்கள், அந்த சொசைட்டியை பெரியவங்க இருக்க வழிநடத்த மாட்டாங்க. பெரியவர்கள் இருக்க மாட்டாங்க. ஓகே. குடும்ப பாரம்பரியம் அழிஞ்சிரும். அது வந்து 4வது காரணம். 3வது நம்ம என்ன பார்த்தோம்? பாவச் செயல். அவங்களே ஒரு அக்கிரமக்காரங்க, அந்த அக்கிரமக்காரங்களை கொல்றதுனால நமக்கும் அந்த பாவம் வந்துரும் அப்படின்றார் இல்லையா? அடுத்து 5வது என்ன சொல்றார்? இருமனம், குழம்பிய மனம் அப்படின்னு. ஓகே, இப்ப நம்ம ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது. ஓகே தெரியுதுங்க ஓகே, மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இப்போ வந்து ஒரு சுருக்கம் மட்டும் நம்ம பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம 40 ஸ்லோகங்கள் பார்த்துடலாம். ஸோ பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை முதல் ஸ்லோகத்துல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும்.
திருதராஷ்டிரருடைய மனநிலையை பார்க்கிறோம் முதல் ஸ்லோகத்துல. என்ன மாதிரியான மனநிலை அவருக்கு இருக்கு? சந்தேகத்தோட இருக்கார். ஏன் சந்தேகத்தோட இருக்கார்? அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா தர்மக்ஷேத்திரம். என் பிள்ளைங்க எல்லாம் ஜெயிச்சிருவாங்களா இல்ல ஏன்னா அதர்மத்துல போறாங்கன்றது அவருக்கே தெரியும். அதனால ஒரு பயம். மாமக்கா என்னுடைய பிள்ளைகள் பாண்டுவோட பிள்ளைகள் பாரபட்சம். இதுல இருந்து திருதராஷ்டிரர் யாரு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன ஒரு இனிமை இல்லையா? ஒரு வார்த்தையில வந்து அவருடைய குணங்கள் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. துரியோதனோட மனநிலை, அவரோட மனநிலை என்ன? சஞ்சயன் கிட்ட திருதராஷ்டிரர் முதல் கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வியில இருந்து தான் பதிலே ஆரம்பமாகின்றது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சஞ்சயன் அங்க என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத சொல்றார். ஸோ இங்க வந்து சொல்றார், துரியோதனன் போய் தன்னுடைய ஆச்சாரியரான துரோணாச்சாரியர்கிட்ட போய் பேசுறார். தன்னுடைய படையை பற்றி தற்பெருமை சொல்றார். ஏத்தாப்புல இருக்க படையை முதல்ல புகழ்ந்து சொல்லிடுறார். இருந்தாலும் அவங்களை காட்டிலும் நம்ம கிட்ட தான் படைகள் வந்து அதிகம், போர் வீரர்களுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு தற்பெருமை பேசிக்கொள்கின்றார். அது மட்டும் அல்லாம துரோணாச்சாரியரே வந்து அவர் சந்தேகப்படுறார். பீஷ்ம பிதாமகரே வந்து அவர் சந்தேகப்படுறார். ஸோ இதுதான் வந்து துரியோதனுடைய மனநிலை, அவனுடைய ராஜதந்திரமும் கூட. அவர் பீஷ்ம பிதாமகர்கிட்ட போய் பேசல, துரோணாச்சாரியர்கிட்ட போய் பேசுறார். அப்போ அவர் சொல்றார், ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி அவர் சொல்றார், உங்களுடைய என்னது சிறந்த மாணவனான திருஷ்டத்யும்னன் தான் வந்து எதிர்த்தாப்புல தளபதியா இருக்கார். அவன் தான் அழகா படைகளை அனுபவிச்சிருக்கான். ஏன்னா திருஷ்டத்யும்னன் வந்து வரம் பெற்றிருக்காரு, துரோணாச்சாரியரை கொல்லக்கூடிய வரத்தை பெற்றிருக்காரு. தெரிஞ்சுமே இவன் தான் என்னை கொல்ல போறான்னு தெரிஞ்சுமே எனக்கு கலைகளை கற்றுக் கொடுங்கன்னு அவர் கேட்ட உடனே தூய பிராமணர், தனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் அவங்க தனக்குன்னு வச்சுக்க மாட்டாங்க. ஸோ அவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்குறோம். இந்த பிராமணர்கள் அப்படின்றது வந்து நம்ம 4 வர்ணங்கள்ல பார்க்குறோம். அது உடனே என்னுடைய தாய் தகப்பனாருன்னா உடனே நானும் அப்படியானா அப்படி கிடையாது. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய அந்த 3 குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், எப்போ சத்துவகுணம் மேலோங்கி இருக்கோ அது வந்து பிராமணத்துவம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நிறைய புரிதல் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்களை படிக்கும்போது நமக்கு தெளிவடையுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்ததுல வந்து பார்க்குறோம் 12வது ஸ்லோகத்திலேருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் மங்களம் பொருந்தியவர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அவர் இருக்கிறதுனால பாண்டவர்கள் வந்து வெற்றி அடைய முடியும். அதுல வந்து 9 காரணங்கள் நம்ம பார்க்குறோம். தெய்வீகமான சங்கு நாதங்கள், ஏன்னா 11ல் அவர் முடிக்கிறார். அந்த படை எப்படியெல்லாம் இருக்குன்றது வர்ணனை இருக்கு. 12ல இருந்து பார்த்தீங்கன்னா பீஷ்ம பிதாமகர் சங்குகளை முழங்குகிறார் 11வது ஸ்லோகத்துல. அதை தொடர்ந்து பாண்டவர்கள் சைட்ல ஸ்ரீ கிருஷ்ணர் மற்ற எல்லாரும் சங்கு நாதங்களை முழங்குறாங்க. அதோட தன்மை எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். 5 பாண்டவர்கள் பிளஸ் ஸ்ரீ கிருஷ்ணர் அவங்க ஊதின அந்த சங்கோட என்னென்ன பேருன்ற முதல் கொண்டு நம்ம பார்த்தோம். ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூடவே இருக்கார் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக. அவர் யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யாரு? அர்ஜுனோட நண்பர். ஓகே, வேற யாரு? வேற என்ன? குரு குரு சாரதி. ஹரி போல், சூப்பர். குரு. அவருக்கு குரு, ஏன்னா பகவத்கீதை சொல்றார். எப்ப குருவா மாறுறாரு அவரு? அவர் குழப்பத்திலிருந்து நீங்க வரும்போது சரணாகதி ஆறார். சரணாகதி. அந்த சரணாகதி வரும்போதுதான் அந்த உண்மையான குருவோட தன்மை அவர் வந்து அவருக்கு வெளிப்படுத்துறாரு. ஓகே, வேற யாரோ ஒரு மாதாஜி சொன்னீங்க, சொல்லுங்க மாதாஜி. ஆமா மாதாஜி, ஃபுல்லா சரணடைந்ததுக்கு அப்புறம் தான் அவர் குருவா மாறுறாரு மாதாஜி. ஓகே, வேற என்னென்ன ஸ்ரீ கிருஷ்ணர் வேற என்னென்ன இதுல இருக்கார்? சூப்பர். பிரபஞ்சமாகிறார். என்னங்க பிரபு? பிரபஞ்சமாகிறார் மேம். சொல்லுங்க. ரிஷிகேஷர் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். அப்படி கட்டுப்படுத்துறவரே வந்து பாத்தீங்கன்னா தர்மத்தின் வழியில பாண்டவர்கள் கூட இருக்கார். அப்ப அதர்மத்தை கட்டுப்படுத்துவார். ஏன்னா இவர் தர்மம் தானே தர்மம் தானே வெற்றி அடையும். அப்ப அவர் இருக்கார், அதர்மம் வந்து ஒழிக்கப்படும். வேற என்ன? யாரோ பிரபுஜி ஏதோ சொன்னீங்க, சொல்லுங்க. மேம் பிரபஞ்சமாகிறார். கணவர் மனைவி என்னது கணவர் மனைவின்னு நீங்க கிளியரா சொல்லுங்க பார்க்கலாம் பிரபுஜி. லட்சுமிபதி கரெக்டா? லட்சுமிபதி. மாதவாங்கிறதுக்கு மாதவா கரெக்ட். மாதவா ரிஷிகேஷா கரெக்ட். என்னென்னலாம் பீடிகை போட்டாரு அர்ஜுனர் இல்லையா, த்ரூ அவுட் இதுல வந்து நம்ம பார்த்தோம். ஸோ மாதவா பிரபு வந்து அதை தான் சொல்ல வர்றாரு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் லக்ஷ்மிபதி, லக்ஷ்மியோட பதி இல்லையா? அதனால அவர் எங்க இருக்காரோ அங்கதான் லக்ஷ்மி இருப்பாங்க. இப்ப அவர் எங்க இருக்கார்? பாண்டவர்கள் கூட இருக்கார். அது மட்டுமல்லாம அந்த சங்கு நாதங்கள் முழங்கும் போது கௌரவர்கள் சைட்ல முழங்கும் போது அதோடைய விளக்கங்கள் அவ்வளவா ஒன்றும் இல்லை. ஆனா பாண்டவர்கள் சைட்ல முழங்கும் போது எப்படி இருக்கான், எதிர்த்தாப்புல இருக்கவங்களுடைய இதயங்கள்லாம் சுக்கு நூறாறது போல்
இருக்கு, இந்த வானமும் பூமியும் அதிருது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்லாம கிருஷ்ண வேற என்னென்ன காரணங்கள் அவர் வந்து வெற்றி அடைவதற்கு? அனுமன் கொடியில் இருக்கிறார். அர்ஜுனன் அனுமன் கொடியில கொடி அனுமன் இருக்கிறாரு. எஸ், ஹனுமன் வந்து கொடியில இருக்காரு. வேற? அக்னி அக்னி தேவன் தேவன் தேர் வந்து ரதம் கொடுக்கிறாரு. தேர் ஓகே, அக்னி தேவர் கொடுத்த ரதம். வெரி குட். வேற? கிருஷ்ணர் வந்து வெற்றியை சிவபெருமான் உறுதிப்படுத்துறதுக்கு கொடுத்த காரணமா இருக்கிறாரு. சிவபெருமான் கொடுத்த சிவபெருமான் கொடுத்த அம்பு வில்லு, வில் அம்பு, அது ரெண்டுமே அவர்கிட்ட வில்லு. இருக்கு. ஓகே, சூப்பர். பசுபதாஸ்திரம். பசுபதாஸ்திரம். ஓகே, பசுபதியோட அப்புறம் அஸ்திரம் அவர் கொடுக்கிறார். பசுபதாஸ்திரம். சொல்லுங்க. அவரோட சங்கு பாஞ்சஜன்யத்தினால ஊதினோடனே அதிலே வெற்றிகரமான இது அவருக்கு இது பார்க்க முடியாது. திவ்யமான முழக்கங்கள் அதை பார்த்துட்டோம். தெய்வீக சங்குகள் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் ஒண்ணு எதிர்பார்க்கிற சொல்லுங்க. அக்னி தேவரை சொல்லிட்டீங்க, சிவபெருமான சொல்லிட்டீங்க. இன்னும் ஒண்ணு. அனுமான் துரியோதனன் கொடியில இருக்காரு. சொல்லிட்டாங்க, மாதாஜி சொல்லிட்டாங்க. ஓகே, கிருஷ்ணர் அவங்க கூட இருக்காங்க. மோக்ஷத ஏகாதசி முதல்ல ஆரம்பிக்கிறதே தர்மக்ஷேத்திரம். அடுத்து வந்து அவர் என்ன சொல்றாரு? ஹனுமன் இருக்காரு. கபித்வஜனா எனக்காக உயிரை கொடுக்க வந்திருக்காங்கன்னு சொல்லிடுறாரு துரியோதனன் அந்த 11 ஸ்லோகத்துல சொல்லும்போது இல்லையா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்ஜிதப்படுத்துது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாம வேற என்னென்னலாம் பார்த்தோம் வந்ததுல. சின்னதா அர்ஜுனன் என்ன பண்றாரு? கிருஷ்ணா 2 படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்துங்க, நான் பாக்குறேன் யாரெல்லாம் என் கூட சண்டை போட வந்திருக்காங்கன்னு. நான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு சின்ன அகங்காரம் அங்க இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு புன்னகை பூத்து கொண்டு 2 படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்திடுறாரு. அவ்வளவுதான். 2 சைட்லையும் பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு குழப்பங்கள் மேல குழப்பம். என்னது, எப்படி நான் அவங்க கூட எல்லாம் சண்டை போடுவேன்னு 5 காரணங்களை சொல்றாரு. அதுல கடைசியாக இருக்கக்கூடிய அந்த இருமனம்ன்றது அடுத்ததுலயும் நமக்கு கண்டினியூ ஆகுது. ஸோ இதெல்லாம் அதுல பாத்தீங்கன்னா மன அழுத்தத்தோட அறிகுறிகள் எல்லாம் அங்க வந்து அர்ஜுனன் வெளிப்படுத்துறார். என்னுடைய மயிர் கூச்சரிக்கின்றது, புல்லரிக்குதுன்னு சொல்றோம் இல்லையா. அது இல்லாம அவர் என்ன சொல்றார்? என்னுடைய வாய் வந்து உளறுகின்றது, தழுதழுக்கின்றது, அப்புறம் என்னுடைய கையில இருக்கக்கூடிய அந்த காண்டிவம் நழுவி விழுகின்றது, ஒரே குழப்பமா இருக்குன்னு அமர்ந்து விடுகின்றார். ஸோ 3 வகையான துன்பங்கள் பார்க்குறோம். நமக்கு வந்து 2 விதமானது, பிரைமரி மிசரிஸ், செகண்டரி மிசரிஸ். முதல் தரமான துன்பங்கள், 2ஆம் தரமான துன்பங்கள். முதல் தரமான துன்பங்கள் யாரா சொல்றீங்களா? பிரைமரி மிசரிஸ் 3. மூத்த பக்தர்கள்லாம் இருக்கீங்க இந்த குரூப்ல, சொல்லுங்க. அதி ஆத்மிக, அதி பௌதீக, அதி தெய்வீக. அதி ஆத்மிக அப்படின்னாக்க நான் ஒரு ஆத்மா, அதி ஆத்மிக, எனக்கு வேற யாரும் துன்பம் கொடுக்கவே வேண்டாம், நானே துன்பத்தை தேடிக்குவேன். எப்படி? ஓவர் திங்கிங். அவங்க எப்படி நினைச்சிருப்பாங்களோ அப்படி நினைச்சிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு பதிலாக நானே எனக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிறது, அதி ஆத்மிக. அதி பௌதீக அப்படின்னாக்கா இந்த ஜீவாத்மாவை தவிர்த்து மற்ற ஜீவாத்மாக்கள் மூலமாக எனக்கு வரக்கூடிய துன்பங்கள். கொரோனா, கோவிட் வைரஸ். இந்த கோவிட் வைரஸ் பேண்டமிக் எடுத்து உலகத்தை திருப்பி போட்டுடுச்சுன்னு பார்க்குறோம். கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸ் இல்லையா. ஸோ அதி பௌதீக. அதி தெய்வீக அப்படின்னாக்கா கிளேஷங்கள், இந்த அந்த இயற்கை பௌதிகமான ஐ மீன் நேச்சர்லேருந்து வரக்கூடிய நேச்சுரல் கலாமிட்டிஸ், பூகம்பம் வருது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்லைடிங், நிலச்சரிவு ஏற்படுறது, எரிமலை, சுனாமி, இதெல்லாமே வந்து அதிபௌதிக. நம்ம இதெல்லாம் சாஸ்திரத்துல எப்பயோ சொல்லப்பட்டிருக்கு, ஆனா இப்பவும் நமக்கு அப்ளிகபிளா இருக்கு, பாக்குறோம் இல்லையா. ஸோ இதெல்லாம் 3 விதமான பிரைமரி மிசரிஸ். செகண்டரி மிசரிஸ் நம்ம எதை சொல்றோம்? 4 விஷயங்களை சொல்றோம். என்னென்னது? அதுல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. யாருக்குன்னா தெரியுமா? சொல்லுங்க. சொல்லுங்க. தெரியுமா? தெரியலையா? ஓகே. பிறப்பு, இப்ப சொல்லுவீங்க. பிறப்பு, இறப்பு, மூப்பு, பிணி. சூப்பர். ஸோ பிறப்பு, இறப்பு, மூப்பு, பிணி அல்லது நோய், இந்த 4 விஷயத்துல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. பிறந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்? இறப்பை நோக்கி போயிட்டு இருக்கோம். யாராவது சொல்ல முடியுமா, எனக்கு நோயே வந்தது இல்லை, நோய் வந்ததுன்னா நம்ம எப்படியெல்லாம் மாறிடுறோம் இல்லையா. நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, டயர்ட் ஆயிடும். ஸோ இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஓகே. ஸோ கடைசியாக அர்ஜுனன் என்ன சொல்றாரு? என்னால முடியாது கிருஷ்ணன் சொல்லிட்டு அப்படியே டயர்டா உட்காந்துடுறாரு. அவருக்கு இருமனம், அந்த குழப்பங்கள் இருக்கு. அந்த இது வந்து நமக்கு 2வது அத்தியாயத்திலையும் தொடர்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ இங்க வந்து திருப்பி அந்த நெருக்கடியை எப்படி அர்ஜுனன் வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாரு, அவர் சமாளிக்காருன்றதை பார்க்கிறோம். நம்மளுடைய அந்த உண்மையான அடையாளம் இப்ப ஸ்ரீ கிருஷ்ணர் அவருடைய இதை ஸ்டார்ட் பண்ணுவார். 5 காரணம் சொன்னார் இல்லையா, அந்த ஒவ்வொரு காரணத்திற்கும் பகவான் ஆன்சர் கொடுக்க
போறார். இரக்கம், ஏன்பா இறக்கப்படுற, நான் உங்களை கொல்றேனே, ஏன் கொல்ற, நீ யாரை கொல்ற? இந்த உடல் அழியக்கூடியது, உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா நித்தியமானது. நம்ம பாக்குறோம், ஒரு 5 வயசு குழந்தையும் அழகா பக்தி பண்றாங்க, 12 வயசு குழந்தை கூட அழகா பக்தி பண்றாங்க, 80 வயசுல கூட நம்ம பக்தியில வரோம். அப்ப இது ஏன் இந்த மாதிரி மாறுபாடு, ஏன் இந்த வேறுபாடு, யாராவது சொல்லுங்க. இது இருக்குதானே, உண்மைதானே? ஆமாங்க. ஏன் இந்த மாதிரி ஆமா. இருக்கு, ஏன் இந்த வேறுபாடு? கஷ்டங்க. பூர்வ ஜென்ம பலன் இல்லையா? பூர்வ ஜென்மத்துல அவங்க மேபி நிறைய பக்தி பண்ணிருக்கலாம், பகவானை அடைய போற சமயத்துல அவங்க வீழ்ச்சி அடைந்திருக்கலாம். அடுத்த ஜென்மத்துல அதுல இருந்து தொடங்குறாங்க. எப்ப அவங்க எதுல விட்டாங்களோ அதுல இருந்து, அப்ப 5 வயசுலயே நல்ல பக்தி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப வேகமா பக்தி பண்ணி பகவான் எடுத்து போயிடுறாங்க. ஸோ இதை நிதர்சனமா நம்ம பார்க்குறோம். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்கா, இந்த உடல் வந்து அழியக்கூடியது, ஆனா உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா நித்தியமா இருக்கு. நான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும்னு நான் நினைச்சிட்டே இருக்கேன், அப்படியே என்னோட ஜீவன் போயிடுது, பிராணம் போயிடுது. அப்போ அந்த நினைவுகளை, அந்த விஷயத்த நடத்துறதுக்காக எனக்கு இன்னொரு உடல் கிடைக்கிறது. அதுல திருப்பி நான் நினைச்ச கர்மாங்கள்லாம் பண்றேன். அப்போ எனக்கு பக்தர்களுடைய சங்கத்துல பக்தி இதுதான் போதும், நமக்கு வந்து இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியை வந்து நிரந்தரமா நிறுத்தணும், எதுலேயும் ரொம்ப அதீதமான பற்று வைக்க வேண்டாம். அப்போ அதனால என்ன பண்ணுவோம், அதை அடையிறதுக்காக நான் திருப்பி ஒரு பிறப்பு, திருப்பி அது ஒரு இந்த மாதிரி சங்கிலி மாதிரி தொடர்ந்து போயிட்டே இருக்கு. இதையெல்லாம் நான் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறேன், பக்தர்களோட சங்கத்துல சாஸ்திரங்களை படிக்கும்போது. அப்ப என்ன பண்றேன், என்னுடைய கடமைகளை, இதை நான் என்ன ஒரு செயல் செய்தாலும் இது பகவான் எனக்கு கொடுத்த கடமை அப்படின்ற பாவத்துல, அதுல வரக்கூடிய பலன்கள் மேல பற்றில்லாம நம்ம பக்தி பண்ணணும்னு நம்ம ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. ஸோ நம்மளுடைய கடமையை தான் செய்யறோம், நம்ம ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டுலாம் உடனே கோயில்ல போயெல்லாம் அப்படிலாம் இருக்க முடியாது. நம்ம இங்க கிரகஸ்தன், அர்ஜுனன் ஒரு கிரகஸ்தன், கீதையை சொல்லக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு கிரகஸ்தர். அவர் என்ன சொல்றார், நீ எல்லாத்தையும் விட்டுட்டு, இவர் சொல்றாரு இல்லையா, எனக்கு இந்த உலகம் 3 லோகம் கொடுத்தாலும் எனக்கு வேணாம் கிருஷ்ணா, நான் போறேன் அப்படிங்கிறார். இப்ப அடுத்து இன்னும் குழப்பத்தை பாருங்க அவருக்கு. அப்போ ஸ்ரீ கிருஷ்ணர் ஓகே போன்னு சொல்லலையே, அவர் என்ன சொல்றார், உன்னோட கடமை இது, நீ நின்னு போராடணும், ஆனா அதுல வரக்கூடிய பலன்கள் மேல பற்று இல்லாம இரு. ஸோ அதுதான் உன்னுடைய இது உன்னுடைய கடமை செய்வதற்கு மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு, அதுல வரக்கூடிய பலன்கள்ல உனக்கு அதிகாரம் இல்லை அப்படியெல்லாம் அவர் சொல்றார் இல்லையா? ஸோ இங்க நம்ம பார்க்குறோம், என்னுடைய உண்மையான அடையாளம் என்ன என்ன அப்படின்னாக்கா, நான் ஒரு ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மாவை வெட்டவோ நினைக்கவோ அதோடைய குணங்கள் எல்லாம் நம்ம பார்ப்போம். இந்த உடல் அழியக்கூடியது. இப்ப நான் குழந்தையா இருக்கும்போது போட்ட அதே ஆடைகளை வளர வளர நம்ம போட முடியுமா? குழந்தைங்களுக்குலாம் இப்ப ஸ்கூல் போறாங்கன்னா 6 மாசத்துல நம்ம ட்ரெஸ் மாத்தணும், ஷூஸ் மாத்த வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா, இந்த உடல் மாற்றத்துக்கு உள்ளாகுது. வயசாகுது, 60 வயசுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திருப்பி அவங்க குழந்தை மாதிரி மாறிடுறாங்க. ஸோ இந்த உடல் தான் அழியக்கூடியது, ஆனா உள்ளர இருக்கக்கூடிய ஆத்மா அழியறது இல்லை. அதனால நீ யாரையும் கொல்லல, இறக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவர் சொல்றார். அடுத்து ஒரு காரணம், அந்த கருணை, கருணை தான் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாவச் செயல், குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும், இன்பம் இல்லாம இருக்கிறது, அது எல்லாத்துக்கும் வந்து சொல்லிட்டே வருவார். உனக்கு 2 விதமான கடமைகள் இருக்கு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், நம்ம ரொம்ப ஃபார்ச்சுனேட், அதனாலதான் இப்ப நம்ம இங்க வந்து கூடியிருந்து இதை கேட்கிறோம். அர்ஜுனனுக்கு சொல்றது போல பகவான் நமக்கு சொல்றார், 2 விதமான கடமைகள். பௌதிகமான கடமை, இந்த உடல் சார்ந்த கடமை, ஒரு கணவனாகவோ மனைவியாகவோ தாயாகவோ தந்தையாகவோ வீட்டுல என்ன பண்ணணுமோ அது. இன்னொன்னு வந்து ஆத்மா சார்ந்த கடமைகள். இந்த ஆத்மாக்கு எப்படி நம்ம தண்ணி ஊத்தலன்னா அந்த செடி எப்படி இருக்கும், அது போல ஆத்ம திருப்தி எப்ப வரும் அப்படின்னாக்கா, பகவானுடைய பக்தி துண்டு, தன்னை உணர்தல், நான் யாருன்ற உணர்வு. யாரு, நம்ம பகவானுக்கு சேவகன். நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருக்கும், சேவை பண்ணிட்டே இருக்கும். ஒன்று குடும்பத்துக்கு சேவை பண்றோம், அதான் ஒன்று யோகமாயாக்கு சேவை பண்ணோம், இல்லைன்னா மகாமாயா. யோகமாயான்றது யாரு, பகவானுடைய அந்தரங்க சக்தி. மகாமாயான்றது யாரு, இந்த பௌதிகமான விஷயங்கள். ஸோ ஏதாவது ஒன்றுத்துல பண்ணணும். ஸோ நமக்கு வந்து 2 கடமைகளுமே இருக்கு, ஒன்று மட்டும் நம்ம சார்ந்து இருக்கக்கூடாது. நிரந்தரமான சந்தோஷம் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்றத 54ல இருந்து 72 வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். ஓகே, பாத்துருவோமா? இன்னைக்கு 38 ஸ்லோகங்களை இன்னைக்கு சிலபஸ் படி நம்ம முடிக்கணும். ஓகே, ஸோ இங்க நம்ம பார்க்குறோம், தம் ததா சஞ்சய உவாச்ச தம் ததா கிருபயா உஷ்ணம் அஸ்ரு பூர்ணா குலேக்ஷணம் விஷுதந்தம் இதம் வாக்கியம் உவாச மதுசூதனா. ஸோ சஞ்சயன் கூறினான், அர்ஜுனன் இரக்கத்தினில் மூழ்கி மனம் பலவீனமடைந்து கண்கள்ல கண்ணீர் மல்கி நிலையில் இருப்பதை கண்ட மதுசூதனரான கிருஷ்ணர் பின்வருமாறு கூறினார். எதுக்கு அவரை இங்க வந்து அவர் மதுசூதனன் சொல்லணும்? மது அப்படின்ற ஒரு அரக்கனை வென்றவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
இல்லையா? இவர் இந்த இரக்கத்தால மூழ்கி கிடக்கிறத, இந்த அறியாமையில இருக்கார் இல்லையா, அந்த அறியாமைன்ற அரக்கனை ஒழிக்கிறதுக்காக இப்ப பகவான் என்ன சொல்ல போறார் அப்படின்றத நம்ம அங்க பார்க்கலாம். ஸோ இங்க அர்ஜுனன் துயரமான ஒரு நிலையில இருக்கார். ஸ்ரீகிருஷ்ணர் அவருக்கு வந்து இப்ப ஞானத்தை கொடுக்க போறார், அந்த அறியாமையை வந்து அழிக்க போறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் திருப்பி சொல்றேன், இது வந்து நம்ம ப்ரீ பக்தி சாஸ்திரி தான் பண்றோம். இன்னும் டீட்டெயிலா பர்போர்ட் முதல் கொண்டு நீங்க அடுத்த லெவல்ல படிப்பீங்க. எல்லாருமே கொஞ்சம் படிச்சுட்டு வந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ இங்க வந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னாக்கா, அர்ஜுனன் எப்படி குழப்பத்துல இருக்காரோ அந்த குழப்பத்தை போக்குறதுக்காக இப்ப நல்லா பாத்துக்கங்க அர்ஜுனன் என்ன நிலையில இருக்காருன்னு. 18வது நிலையில வரும்போது அவர் என்ன நிலையில இருக்காருன்னு கம்ப்ளீட்டட் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருப்பார் அர்ஜுனன். அதை நம்ம பார்க்க போறோம் இல்லையா? ஸோ அது போல நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய குழப்பங்கள், தீர்வுகளுக்கு அது எல்லாத்தையும் தீர்வு கொடுக்கறது என்னது? இந்த பகவத்கீதை அப்படின்னு பார்க்குறோம். நிறைய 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 தலைவர்கள் கூட அதை சொல்லியிருக்காங்க. மகாத்மா காந்தி சொல்லியிருக்க, எப்பெல்லாம் எனக்கு ஒரு ப்ராப்ளம் வருதோ அப்ப நான் ஒரு பேஜை ஓபன் பண்ணா அதுல எனக்கு அந்த தீர்வு வந்து அந்த பகவத்கீதையில இருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். ஸோ நம்மளுடைய குழப்பங்களை போக்குவதற்காக பகவான் எப்பவும் தயாரா இருக்கார், என்னை படிங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ பௌதிகமான இந்த இரக்கம், கவலை, கண்ணீர் ஆகியவை தன்னை ஆத்மாவை பற்றிய உண்மையை அறியாததோட அறிகுறிகள். ஏன் அவர் குழம்பியிருக்கார்? உடல் சார்ந்த பற்று அவர்கிட்ட இருக்கிறதுனால. ஸோ நித்தியமான ஆத்மாவிற்கு இரக்கம் கொள்வதே தன்னை உணர்வது. எது நித்தியமானது? இந்த ஜீவாத்மா. அதுக்கு மேல நம்ம வந்து இரக்கம் கொள்ள வேண்டும் அப்படின்றத, அதுதான் வந்து உண்மையான புரிதல் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ யாரெல்லாம் அந்த புலம்பலுக்கு உட்படுறாங்களோ அவங்களுக்கான பகவத்கீதை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இங்க வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் முதல்ல அர்ஜுனன் கிட்ட பேசுறார். ஸ்ரீ பகவான் வாச்ச குதஸ்த்வா கஷ்மலம் நிதம் விஷமே சமுபஸ்திதம் அநார்யஜூஷ்டம் அஸ்வர்க்கியம் அகீதிகரம் அர்ஜுன. கஷ்மலம், அதுதான் தீர்ந்து நம்ம வந்து கஸ்மாலம் சொல்றோமோ என்னமோ சென்னை பாஷையில. ஸோ அவர் சொல்றார், எங்க இருந்து உனக்கு இந்த மாதிரி கலங்கங்கள்லாம் வந்துச்சு அர்ஜுனா அப்படிங்கிறார். புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார். நம்ம பார்க்கிறோம் சஞ்சய் வாட்ச, திருதராஷ்டிர வாட்ச, அர்ஜுன வாட்ச. ஆனா இங்க பகவான் வாட்ச, முதல்ல பகவான் பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? எப்படி உங்ககிட்ட இந்த மாதிரி கலங்கங்கள்லாம் எங்க இருந்து வந்துச்சு? அவர் ஏன் இங்க கலங்கங்கள் சொல்றார்? அந்த 5 காரணங்கள் சொல்றாரு இல்லையா? அப்போ அவர் இன்னும் உடல் சார்ந்த ஒரு உண்மையில இருக்கார். அதனாலதான் இந்த மாதிரி கலங்கங்கள் அப்படின்றத பாக்குறார். அதாவது இந்த உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றதுன்னு எல்லா அறிஞர்களுக்கும் தெரியும். மெயினா சத்திரியர்களுக்கு வந்து இந்த ஞானம் கொடுக்கப்பட்டது. நம்ம 4th சாப்டர்ல பார்ப்போம். அப்பதான் அவங்க வந்து சரியான குடியாட்சி பண்ண முடியும் அப்படின்றதே நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ இது வந்து மேலுலகங்களுக்கும் நம்மை கொண்டு போவாது, இந்த லோகத்துல மாறாக அவமானத்தை கொடுக்கும். நீ ஒரு சத்திரியன், போர் புரியறதுக்காக 2 சைட்ல நம்ம வந்து நிக்கிறோம். இந்த சமயத்துல நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது எப்படி? அது வந்து அவமானத்தை தான் கொடுக்கும் அப்படின்றத சொல்றார். முக்தானாம் பரமாகதிகி என்னது அப்படின்னாக்கா, பகவானின் முக்கியத்துவம். கிருஷ்ணர் ஆச்சரியப்படுறாரு இங்க. கலங்கங்கள் பத்தி இங்க நம்ம பார்க்கிறோம். ஆரியன் என்றால் வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதன். நீ ஒரு சத்திரன், எப்படி உனக்கு இது புரியலன்றார். அப்படியெல்லாம் யோசிக்கிறதோட பலன்கள்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், எதுக்கு கிருஷ்ணரை பகவான் அப்படின்னு சொல்றத பார்க்கிறோம். வியாசதேவருடைய தந்தை பராசர ரிஷி தான் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை பகவான் சொல்லி நமக்கு பார்த்தோம். அவர்கிட்ட அழகு முழுமையாக இருக்கு, அல்ல குறையாத அழகு, அறிவு. பகவான் வந்து 63 நாள்ல 63 ஆய கலைகளையும் கற்று தேர்ந்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பற்று இல்லாம இருக்குது. இதுக்கு ஒரு வந்து கதை கூட சொல்லுவாங்க. குயிக்கா வேணா நான் சொல்றேன். நம்மளுடைய அபிமன்யோட மகனோட பெயர் என்ன? அபிமன்யோட மகன் பெயர் என்ன? யார் மூலமாக நமக்கு ஸ்ரீமத் பாகவதம் கிடைச்சது? மூத்த பக்தர்கள் இருக்கீங்க, சொல்லுங்க பாக்கலாம். மகாராஜா பரீட்சித் மகாராஜர் உத்தரையோட கர்ப்பப்பையில இருக்கும்போது அஸ்வத்தாமன் எல்லாரையும் கொண்டு நான் துரியோதனனுக்கு சந்தோஷத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார்? ஒரு பிரம்மாஸ்திரத்தை அனுப்புறார். அந்த பிரம்மாஸ்திரத்தை ஏவ மட்டும்தான் தெரியும் அஸ்வத்தாமனுக்கு, அதை திருப்பி எடுக்க தெரியாது. அந்த பிரம்மாஸ்திரம் அப்படி ஒரு பெரிய கொடூரமான வெப்பத்தோட வருது. அப்போ 3 பெண்களும், யாராரு? குந்தி மகாராணி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி, அப்புறம் வந்து உத்தரை, 3 பேரும் வந்து பகவான் இடத்துல பிரார்த்தனைகள் வைக்கிறாங்க. அவர் கிளம்ப போறார். எல்லாதும் முடிஞ்சிருச்சு இல்லையா? சரின்ட்டு அவர் கிளம்ப போறார். அப்போ உடனே அவங்க பிரார்த்தனைகளை
வைக்கிறாங்க. உடனே ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அந்த குழந்தையை காப்பாத்திடுறாரு. உள்ள போய் அதனாலதான் பரீட்சித் அப்படின்னு ஒரு அந்த கர்ப்பப்பை ஃபுல்லா பகவான் போய் இந்த அங்குட் இந்த அந்த இது இருக்குல்ல கட்டை விரல் அளவு தான் ஒரு சைஸ்ல உள்ள இருந்து அந்த வெப்பத்துல இருந்து அந்த குழந்தையை காப்பாத்துறாரு. ஆனா குழந்தை பிறக்கும்போது பாத்தீங்கன்னா கறிக்கட்டை போல குழந்தை வெளியில வருது. அதை பார்த்த உடனே இதெல்லாம் ஒரு லீலை, பகவானோட லீலை. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசரீரி கேக்குது, யாரு வந்து உண்மையான பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சிருக்காங்களோ அவங்களுடைய ஸ்பரிசம் பட்ட உடனே இந்த குழந்தை வந்து உயிர் தழும் அப்படின்னுட்டு. அங்க அத்தனை பேர் இருக்காங்க, யாரும் போய் அந்த குழந்தையை தொடல. அப்ப ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து தான் வந்து பிரம்மச்சரியத்தை கிரகஸ்த பிரம்மச்சரியர் இல்லையா, அது பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தது உண்மையாக இருந்தால் பற்று இல்லாம இருந்தேன் அப்படின்னாக்கா இந்த குழந்தை உயிர்த்தெழட்டும் அப்படின்னு அவங்க டச் பண்ண உடனே இந்த குழந்தை உயிர்த்தெழுது அப்படின்னு பாக்குறோம். சோ பகவான் 16,108 மனைவிகள் இல்லையா. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா துவாரகால என்ன நடக்குது, அவங்களுடைய வம்சத்துக்குள்ளேயே எல்லாரும் சண்டை போட்டு அழியிறாங்க. அப்ப கூட அதுல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அத்தனை பேர் இருந்தாலுமே பற்று இல்லாம இருக்காரு. அதே சமயத்துல அத்தனை மனைவிமார்கள் மேலும் அன்போடையும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் 10 குழந்தைகள், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாளிகைகள் ஒரே மாதிரி கட்டி கொடுத்துருக்காரு. அதே சமயத்துல பற்று இல்லாம இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது ஒரு லீலை. அது பலம் பொறிந்தவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். கம்சனை ஒரு ஒரு குத்துலயே என்ன பண்றாரு, அவர் வீழ்ச்சடைகின்றான்னு பாக்குறோம். புகழ் பகவான் முழுமுதற் கடவுள், செல்வம், இது எதுவுமே வந்து அழிவில்லாம முழுமையாக இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா கிளைப்பியம் மாஸ்ம கம பார்த்த நைதத்வத்யூபபத்யதே க்ஷோத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தத்வோத்தஷ்ட பரந்தப. பிரிதாவின் மகனே, பிரிதா அப்படின்னு அவர் சொல்றது ஏன் இங்க சொல்றாரு அப்படின்னாக்க ஒரு ஒரு உயர்ந்த வம்சத்துல இருந்து வந்தவன் நீ இல்லையா. பிரித்தான்னு சொல்றது வந்து குந்தி மகாராணியோட இன்னொரு பெயர் இங்க. இது போன்ற இழிவான தளர்ச்சிக்கு இடம் கொடுக்காத. எப்படி நீ இதெல்லாம் கொடுக்குற, இதெல்லாம் உனக்கு பொருத்தமானதே கிடையாது. நீ ஒரு சத்திரியன், எனக்கு 3 லோகம் கிடைச்சா கூட வேண்டான்னு சொல்றேன், என்னப்பா அது அப்படிங்கிற. இது போன்ற அற்பமான இதய பலவீனத்தை கைவிட்டு எதிரிகளை தவிக்க செய்பவனே எழுவாயாக அப்படின்னு சொல்றார். ஸ்ரீ கிருஷ்ணர் எப்படியெல்லாம் வந்து அவருக்கு வந்து உற்சாகம் படுத்துறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அவருடைய தாழ்மையான அந்த தளர்ச்சி, அவருடைய இதய பலவீனம், அதெல்லாம் நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லையா. ஸோ ஒருவர் நினைப்பதை விட வார்த்தைகள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துவதால் உங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்கவும். ஸோ வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. நம்மளை சுத்தி அந்த என்னது தெய்வங்கள் இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்லுவாங்க, தத்தாஸ்து, அப்படியே நடக்கட்டும் அப்படியே நடக்கட்டும் சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ அதனாலதான் நம்ம என்ன பண்ணணும், எப்பவுமே பாசிட்டிவா திங்க் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது போல எல்லார்கிட்ட பேசும்போதும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா பேசணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ அர்ஜுன வாட்ச், அது கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனன் சொல்றார், கதம் பீஷ்மம் அகம் சங்கே திரோணம் ச மதுசூதன இஷுபி பிரிதி யோத்ஸ்யாமி பூஜார் ஹவ் அரிசூதன. ஸோ அர்ஜுனன் கூறினான், எதிரிகளை கொள்பவரே, மது என்னும் அரக்கனை அழித்தவரே, மதுசூதனன் பார்க்கிறோம் இல்லையா, எனது பூஜைக்கு உரியவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியவரை போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும்? என்னுடைய தாத்தா, என்னுடைய ஆச்சாரியார், அவர்கிட்ட இருந்து கலையை கற்றுக்கொண்டு அவரையே நான் வீழ்த்து வரதா அப்படின்னு அவர் கேட்கிறார் இல்லையா. ஸோ இந்த பற்று எதனால வருகின்றது, அவர் வந்து பௌதிகமாக ஒரு பற்றுல இருக்கிறதுனால, இந்த உடல் சார்ந்து ஏன் தாத்தா என்னுடைய ஆச்சாரியான் அப்படின்றதுனால அவருக்கு இந்த பற்றும்பா. குருநகுத்வாஹி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் பைஷ்யம் அபிஹலோகே ஹத்வார்த்த காமாம் து குருன் இஹைவ புஞ்சீய போகான் ருதிர பிரதிக்தான். மகாத்மாக்களான எனது ஆச்சாரியர்களின் வாழ்வை அழித்து நான் வாழ்வதை விட இந்த உலகில் பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். எவ்வளவு தூரம் அவர் தாழ்ந்து அர்ஜுனன் பேசுறாரு பாருங்க. உலக இன்ப லாபங்களை விரும்பும் போதிலும் அவர்கள் பெரியோர்களை அவர்கள் கொல்லப்பட்டால் நான் அனுபவிப்பவை அனைத்திலும் இரத்த கரை படிந்திருக்கும். புரட்சிகரமா பேசுறாரு அர்ஜுனன் இல்லையா. பரவாயில்ல, அவங்களுக்கு இந்த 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 ராஜ்யம் வேணுமா, அந்த உலக இன்பங்களை அவங்க அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்களா, அந்த உலக லாபம் வேணுமா, பரவாயில்ல எடுத்துக்கிட்டோம். ஆனாலும் அவங்க பெரியவங்க தானே, அவங்கள கொன்று அதுல நான் என்ன அனுபவிக்க போறது, என்ன இருக்கு அதுல, எனக்கு ரத்தக்கரை தான் வேணும். நச்சைதத் வித்ம கதரன்னோ கரியோ யத்வா ஜயமே யதிவா நோ ஜெயு ஜான்யேவ ஹத்வா நா ஜுஜுவிஷாமஸ் தேவஸ்திதா பிரமுகே தார்தராஷ்டிர. அவர்களை நாம் வெல்வதா, அவர்களால் வெல்லப்படுவதா, எது சிறந்ததென்று நாம் அறியோம். யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரன் மகன்கள் இப்பொழுது நம் முன்பு போர்க்களத்தில் நிற்கின்றார்கள். இவங்கள்லாம் என்னுடைய சகோதரர்கள்.
ஸோ அவங்க கிட்ட போய் என்ன சண்டை போட சொல்றீங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம் இல்லையா? ஸோ வாழ்க்கைக்கு குழப்பங்கள் ஏற்படும் போது நாம பகவத்கீதையை அணுகுகின்றோம். இது முக்கியமான ஸ்லோகம். உங்களுடைய மனப்பாட ஸ்லோகமா கூட இருக்கலாம். கார்பண்யதோ बहदस्वभाव पृच्छामि त्वां धर्मसम्मूढचेता यच्छ्रेयस्या निश्चितं ब्रूहि तन्मे विश्यस्तेऽहं हाति शाति मां त्वां प्रपन्नम्. கார்பண்ய தோஷோ, நான் என்னுடைய கடமையை பற்றி ரொம்ப குழப்பத்துல இருக்கேன். கருமித்தனமான பலவீனத்தால என்னுடைய இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்த நிலையில எனக்கு சரி எது தப்பு எதுன்னு தெரியாது. அதனால உங்ககிட்ட நான் சரணடைந்த சீடர், எனக்கு அருள் கூர்ந்து அறிவுரை கூறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரு இங்க கேட்கிறார். ஓகே, ஸோ இங்க அவருடைய குழப்பம், கருமித்தனமான பலவீனம், சரணாகதின்றது நமக்கு புரியுது. ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அடைக்கலம் கொள்வது ஒன்றுதான் வாழ்க்கையில் முன்னேற நமக்கு வந்து ஒரே வழி அப்படின்றத இங்க நம்ம பார்க்கலாம். ஸோ பலவிதமான குழப்பங்கள் மீறி மீறி நம்மை கொண்டு வரும். அதனால நம்ம இங்க வந்து என்ன பார்க்குறோம், நெருக்கடியை சமாளித்தல் அந்த ஹெட்டிங்குள்ள உறுதியற்ற தன்மை, சரணடைதல், அந்த 2 விஷயத்த நம்ம இங்க பார்க்குறோம். ஸோ கடமையை பின்பற்றுவதா அல்லது வேண்டாமா, எது சிறந்தது, வெல்வதா அல்லது தோற்பதா? ஸோ நான் வந்து ஒரு சத்திரியனா வந்து போர் புரிய வாங்க சண்டை போடலான்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து என்னுடைய சத்திரிய கடமையை செய்யணுமா, இல்லை இவங்கெல்லாம் என்னுடைய ஆச்சாரியர், என்னுடைய பாட்டனார், என்னுடைய சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் விடணுமா, கடமை விடுறதா, எது வந்து சிறந்தது அப்படின்ற குழப்பம் அவருக்கு இருக்கு. ஸோ எப்ப நமக்கு வந்து இந்த பௌதிகமான பற்றுதல் இருக்கோ அப்ப நம்ம என்ன பண்றோம், சரி எது தவறு எது அப்படின்ற தெளிவான புரிதல் இல்லாம இருக்கு நம்ம கிட்ட அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பகவானிடம் அடைக்கலம் புகின்றான். அவருடைய உறவில் ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது. இதுவரைக்கும் ஒரு நண்பனாக இருந்தார், தன்னுடைய தங்கையின் கணவன் இல்லையா, சுபத்திரையோட கணவன் அர்ஜுனர். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட சரணடைந்த ஒரு சீடன், குரு சிஷ்ய பரம்பரை இங்க ஸ்டார்ட் ஆகுது. குரு சிஷ்ய உறவு இங்க ஸ்டார்ட் ஆகுது. அவர் பலவீனமாக இருக்கிறத சொல்றார். கார்பண்ய தோஷோ, என் கடமை எதுன்னு எனக்கு சரியா தெரியல, அதனால அவங்க கிட்ட சரணடைந்த ஜீவன் நான். இப்படி எல்லாம் சொல்லும் போது இனிமேதான் ஞானம் பகிரப்படும். ஏன்னா ஒரு குருவாக இருந்து ஸ்ரீ கிருஷ்ணன் என்ன பண்றாரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ நமக்கு எப்பொழுதெல்லாம் ஒரு குழப்பம் ஏற்படுகின்றதோ அப்பயே நம்ம விட உயர்ந்தவங்க, பக்குவமானவங்க, இந்த மாதிரியான விஷயத்துல ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒருத்தவங்க கிட்ட சரணாகதி படைந்து அந்த அந்த குழப்பத்துல இருந்து விடுபடுறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கிறதுல தப்பே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ இங்க இருக்கக்கூடிய அனைத்திற்கும் ரிஷிகேஷர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் பரம உறைவிடம். அவரே வந்து பரமபிதா, அனைத்தின் உரிமையாளர் அவர், அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர், அனுபவிப்பவர், அனைத்தும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றத பார்த்தோம். 6 குணங்கள் ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ 8வது இதுல நகி பிரபஷ்யாமி மமா பனுத்யத் யச்சோகம் உச்சோஷணம் இந்திரியானாம் அவாப்பிய பூமாவ் அசபத்னம் ருத்தம் ராஜம் சுரானாம் அபிச்சாதிபத்தியம். ஸோ புலன்களை வரட்டுகின்ற இந்த சோகத்தை போக்க எந்த வழியையும் என்னால் காண முடியவில்லை. மேலுலகில் அதிபதியாக இருக்கும் தேவர்களைப் போல எவ்வித எதிரியும் இல்லாத வளமான ராஜ்யத்தை பூவுலகில் அடைய பெற்றாலும் இந்த சோக நிலையினை என்னால் அகற்ற முடியாது. ஸோ அவர் சொல்றார், எனக்கு வந்து இதுல என்ன இன்பம் கிடைக்கும் தெரியலையே அர்ஜுனா, கிருஷ்ணா. நமக்கு வந்து பெரிய தேவர்கள் போல பெரிய வளமான ராஜ்யம் கிடைச்சாலும் இந்த லோகத்துல என்னால இந்த சோகத்துல இருந்து வெளியில வர முடியல. இதுல என்ன இன்பம் இருக்கா என்ன அப்படின்னு சொல்றார். ஸோ இப்ப இங்க சஞ்சயன் சொல்றார், சஞ்சய உவாச்ச ஏவம் முக்த்வா ஹிருஷிகேஷம் குடாகேஷ பரந்தபஹ ந யோத்ஸ்ய இதி கோவிந்தம் உக்த்வா தூஷ்ணிம் பபூவஹ. சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கூறிய பின் எதிரிகளை தவிக்க செய்பவனான அர்ஜுன், கோவிந்தா நான் போரிட மாட்டேன் என்று கூறி அமைதியாகிவிட்டான். கோவிந்தம் இது கோவிந்தம் முக்த்வா தூஷ்ணிம் பபூவஹா. ஸோ என்னால போரிட முடியாது கோவிந்தா அப்படின்னு சொல்லி என்ன ஆயிட்டாரு, அவர் அமைதியாயிட்டார். ஸோ இதுல நம்ம என்ன புரிதல் இருக்கு அப்படின்னா, வெற்றியாலோ அல்லது ஐஸ்வர்யத்தாலோ அவருக்கு அவருடைய அந்த சோகம் அகல முடியாது அப்படின்னு அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறார். ஸோ இங்க வந்து சொல்றார், ரிஷிகேஷர் ஸ்ரீ கிருஷ்ணர், எதிரியை வெல்பவன் அர்ஜுனன். இந்த விஷயங்களை நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ பணத்தால பல பொருட்களை வாங்க முடியும், ஆனால் பணத்தை கொண்டு சந்தோஷத்தை வாங்க முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ பெரிய மாவீரன் அர்ஜுனன், ஆனா அவருக்கே வந்து ஒரு குரு தேவைப்படுறார். அப்பதான் வந்து ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகுது. ஸோ நமக்கும் வந்து ஒரு ஆன்மீக குரு தேவைப்படுறார். ஸோ உண்மையான மகிழ்ச்சியின் ரகசியம் எதுல இருக்கு அப்படின்னாக்கா பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீமத் பாகவதம் அமல புராணம்.
துவாபர யுகத்துல லீலைகள்லாம் முடிச்சிட்டு கிருஷ்ணர் மேல போறார். அப்போ அங்க இருக்கக்கூடிய ரிஷிகள்லாம் வந்து கலியுகம் வந்து ரொம்ப கொடுமையாக இருக்கும், மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட போறாங்க. வைஷ்ணவர்கள் எப்பவுமே வந்து பர துக்க துக்கி, எல்லா ஜீவராசிகள் மேலேயும் ரொம்ப கருணையோடு இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த இந்த ஜீவாத்மாக்கள்லாம் கஷ்டப்படுமேன்னு சொல்லிட்டு நிறைய ஆயிரக்கணக்கான வருடங்களாக அவங்க என்ன பண்றாங்க, யக்ஞங்களை வளர்க்குறாங்க. அப்பவும் அவங்களுடைய இது தீர்ற மாதிரி தெரியல. அப்போ அந்த இடத்துல சூத்த கோஸ்வாமி வர்றார். சௌனக ரிஷிகளோட தலைமைக்குள்ள இந்த ரிஷிகள்லாம் சேர்ந்து யக்ஞம் பண்றாங்க. கலியுகத்துல இருக்கவங்களுக்காக, நன்மைக்காக யக்ஞம் பண்றாங்க. யக்ஞத்தோட பலன் பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய காட்டுல இருக்கக்கூடிய மரங்கள்லாம் கருப்பாயிடுத்து, இவங்கள்லாம் கருப்பாயிட்டாங்க. அப்ப பாருங்க எவ்வளவு வருடங்கள் அவங்க வந்து யக்ஞம் பண்ணியிருக்காங்க ஸ்ரத்தையோட. அப்ப கூட அவங்களுக்கு முழு திருப்தி வரல. அப்போ அங்க சூத்த கோஸ்வாமிகள் வருகின்றார். சூத்த கோஸ்வாமி யாரு அப்படின்னாக்கா, பரீட்சித் மகாராஜர். நீங்க சொன்னீங்க இல்லையா, பரீட்சித் மகாராஜருக்கு சுகதேவ கோஸ்வாமி வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை வழங்க, வியாசதேவர் ஸ்ரீமத் பாகவதத்தை இயற்றுகின்றார். அதை தன்னுடைய மகனான சுகதேவ கோஸ்வாமிக்கு கொடுக்க, சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜருக்கு இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஸோ அந்த இடத்துல எல்லாரும் இருக்காங்க. அதுல சூத்த கோஸ்வாமியும் இந்த ஞானத்தை பெற்று விடுகின்றார். அதை இப்ப திருப்பி சௌனக ரிஷிகளோட தலைமையில நைமிஷாரண்யத்துல கூடியிருக்கக்கூடிய ஆச்சாரியர்களுக்கு, ரிஷிகளுக்கு வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. அப்போ அந்த அதுல 6 கேள்விகள்ல இருந்து தான் அது ஸ்டார்ட் ஆகும். அப்ப அதுல ஒரு கேள்வி கேட்பாங்க, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இங்க லீலையை முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் தர்மம் எங்க போய் அடைக்கலம் எடுத்தது அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்வார், ஸ்ரீமத் பாகவதத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இலக்கிய அவதாரமாக ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கார். பகவானுக்கும் ஸ்ரீமத் பாகவதத்துக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. பகவானுக்கு பிடித்தமான பக்தர்களை பத்தின லீலைகளை எடுத்து சொன்னது ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு பாக்குறோம். ஸோ அமல புராணம், அவர் வந்து என்னவா இருக்காரு, இந்த இந்த ஸ்ரீமத் பாகவதத்துக்குள்ளதான் வந்து அடைக்கலம் புகுந்திருக்கு தர்மங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இங்க வந்து தம் உவாச்ச ரிஷிகேஷ பிரஹசன் இவ பாரத சேனையோர் உபயோர் மத்தியே விஷுதந்தம் ஏதம் வச்ச. பரதகுல தோன்றலே அச்சமயத்தில் இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் துயரத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் புன்சிரிப்புடன் பின்வருமாறு பேச ஆரம்பிக்கின்றார். ஸோ இங்க வந்து இன்னும் அவர் பேச போறார், என்ன மாதிரியான இது, ஏன்னா அவரு சரணடைந்து விட்டார் இல்லையா. அதனால யாராவது 10 o'clock ஆயிடுச்சுன்னா எனக்கு சொல்லுங்க. 10:02 38 ஸ்லோகங்கள் இன்னைக்கு முடிக்கலான்னு பார்த்தா முடியல. நாளைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், சரிங்களா? 10:02 வேண்டாம். வாஞ்சகல்பதருப்யேஷ கிருபா சிந்துப்பே வச்சு பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா? ஓகே, நாளைக்கு வந்து நமக்கு ஒரு நிமிஷம் பிரபு லைவ்